வெல்கம் டு கமலிஸ் கதம்பம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மூலிகை செடியினுடைய மகத்துவத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது எல்லாமே நம்ம வீட்டை சுற்றி இருக்கிறது தான். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நாங்கள் அந்த கார்டன் டூர் காட்டும்போது சொன்னோம், பின்னாடி இதனுடைய பயன்கள்லாம் சொல்கிறோம் அப்படின்ட்டு. அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த மூலிகை செடிகள் வேலியோரங்களில் சாலையோரங்களில் வளர்கிறதுனால அதனுடைய மகத்துவம் நமக்கு சரிவர தெரியறதில்ல. ஒரு சின்னதாக உடம்பு முடியலனா கூட உடனே நம்ம டாக்டர்கிட்ட தூக்கிட்டு போயிடுறோம். குழந்தைங்களாக இருக்கட்டும், நம்ம பெரியவங்களாக இருக்கட்டும், அந்தந்த ஸ்பெஷலிஸ்ட்டை தான் நம்ம பார்க்குறோம். பெரிய நோய்களை குணப்படுத்துறதுக்கு கூட நம்ம வீட்டிலே மூலிகைகள் இருக்குது. அதை வச்சு நம்ம சரி பண்ணிக்கலாம். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது குப்பைமேனி செடி. இதனுடைய பலன் என்னன்னு பார்ப்போம். இந்த குப்பைமேனி இலையை ஒரு 5 இலையை எடுத்துக்குவோம். இதில் கல் உப்பு ஒரு 3 கல் உப்பு வச்சு இந்த மாதிரி கசக்கி ஜூஸ் எடுத்துடுறோம். இந்த ஜூஸ் விஷக்கடி எதனா இருந்தால் அதுக்கும் போடலாம். இந்த ரத்த மூலம், மூட்டு வலி, தலைவலி எல்லாமே குணமாகும். இதுதான் இந்த குப்பைமேனி இலையிலேருந்து நம்ம புழிஞ்ச ஜூஸு. இதை அப்படியே நம்ம குடிக்கலாம். அந்த சளியெல்லாம் இது எடுத்துடும். வாமிட் வரும்போது வாமிட் வழியாக வந்துடும். அப்படி இல்லைன்னா நமக்கு உள்ளே முழுங்கிட்டோம்னாலும் அந்த மலத்து வழியாக நமக்கு அந்த சளி வந்துடும். இந்த இதிலே கொஞ்சமாக சுண்ணாம்பு போட்டு குழச்சி தொண்டையில் போட்டோம்னா அந்த இருமல் மாதிரி கூட இல்லாமல் இருக்கும். இதிலையே இந்த ஜூஸ்லேயே கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு அது தோலில் ஏதாவது அலர்ஜி மாதிரி இருந்தால் அது மேலே பூசலாம், சரியாயிடும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது உத்தாமணி. இந்த உத்தாமணி கொடி வகையை சார்ந்தது. இந்த உத்தாமணி தழை சளி, இருமலுக்கு எல்லாம் ரொம்ப நல்லது. இந்த உத்தாமணியை கொஞ்சமாக ஜூஸ் புழிஞ்சு கொஞ்சம் சுண்ணாம்பு தடவி காலில் எங்கன்னா வீக்கம் ஏற்பட்டால் அந்த கால் வீக்கத்துக்கு பத்து போடலாம். கால் வீக்கம் குணமாயிடும். இப்போ அந்த இலையை நம்ம நல்லா கழுவி எடுத்தாச்சு. இதில் இந்த உப்புகள் வச்சு ஜூஸ் எடுக்கிறோம். இது கொஞ்சம் நல்லா பெரியவங்களாக இருக்கிறவங்க, தொடர்ந்து இருமல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், பெரியவங்களாக இருக்கிறவங்க சும்மா ஒரு அரை பாலாடை அளவுக்கு இந்த ஜூஸை குடிச்சிக்கலாம். இந்த ஜூஸ்லேயே கொஞ்சோண்டு சுண்ணாம்பு போட்டு தொடர்ந்து இருமல் இருக்கும்போது அந்த ஜூஸை குடிக்கிறோம். கொஞ்சமாக ஒரு அரை பாலாடை அளவுக்கு. அடுத்து அந்த ஜூஸ்லேயே கொஞ்சமாக சுண்ணாம்பு போட்டு குழைச்சோம்னா நல்லா வெளிர் பச்சையாக இருக்கும். இதை தொண்டையில் தடவும் போது உங்களுக்கு இருமல் இருக்காது. இதை கொஞ்சமாக எடுத்து குழந்தைங்க இருந்தால் கூட சும்மா ஒரு ட்ராப் தொண்டையில் தடவலாம் மேலே. அடுத்து நாம் பார்க்க போகிறது மூகுத்தி பூண்டு தழை. இதை தாத்தா தலைவெட்டின்னு சொல்லி கூட குழந்தைங்க விளையாடுவாங்க. இதை அருவாப்பூண்டு தழைன்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள், இந்த பூவை இந்த மாதிரி கிள்ளி தாத்தா தலைவெட்டின்னு குழந்தைங்கள்லாம் விளையாடுங்க. இந்த தழை அவ்வளோ நல்லது. இந்த இலையெல்லாம் பறித்து இதை கொஞ்சோண்டு நல்லா அலசிட்டு இதை நம்ம ஜூஸ் எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த தழையெல்லாம் கிள்ளி நல்லா தண்ணியில் அலசிட்டு இது நல்லா ஜூஸ் புழிகிறோம். இதை நிறைய கூட எடுத்துக்கலாம். எடுத்து இந்த ஜூஸ் புழிஞ்சு
இந்த ஜூஸ் என்ன பண்ணுறோம், அப்படியே பச்சையாக ரத்த காயம் வரும் பாருங்கள், அடிபட்டுருச்சு, சிராய்ப்பு ஏற்பட்டுருச்சுன்னா இந்த ஜூஸ் அது மேலே அப்ளை பண்ணோம்னா அழகாக ஈவினிங்குள்ளவே நல்லா முகம் வாடிடும். இந்தளவு ஜூஸ் வரும். திடீர்னு குழந்தைங்களுக்கு சிராய்ப்பு காலில் இடிச்சிக்கிச்சிங்க, சிராய்ப்பு ஏற்பட்டுருச்சு குழந்தைங்களுக்கு, நம்ம எமர்ஜென்சிக்கு இந்த ஜூஸை விட்டோம்னா, நீங்கள் ஆயின்மெண்ட்லாம் கூட உடனே அப்ளை பண்ண அவசியம் இல்லை. இதை விட்டோம்னாலே நல்லா காயம் ஆறிடும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வெத்தலை. இதுவும் சளிக்கு நல்லது. இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் கோல்ட் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த வெத்தலையில் கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு கற்பூரத்தையும் கொஞ்சம் போட்டு இது பண்ணிவிட்டு விளக்கு ஏற்றி அதில் அப்படியே வாட்டிட்டு அந்த நெஞ்சு மேலே முதுகு மேலெல்லாம் நம்ம போட்டோம்னா குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளி இருக்காது. உங்களை அந்த மூச்சு வாங்குற மாதிரி இருக்கிறது கூட இருக்காது. இது நல்லா இளம் சூட்டில் நம்ம அப்படியே போட்டு வச்சிடலாம். பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா வாமாக இருக்கும். இது மாதிரி விளக்கில் காமிச்சு இதை நம்ம நெஞ்சு மேலே முதுகு மேலெல்லாம் போட்டுடலாம். சப்போஸ் நம்ம வீட்டில் வெத்தலை இல்லை அப்படின்னா ஒரு கரண்டியில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி அதில் கற்பூரத்தை நல்லா நுணுக்கி போட்டு இந்த மாதிரி அதை சூடு பண்ணி இதை காதுக்கு பின்னாடி, நெஞ்சில், கழுத்தில், முதுகில் எல்லாமே அப்ளை பண்ணலாம். பெரியவங்களுக்கு கூட இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணலாம். அப்படி பண்ணோம்னு சொன்னால் அந்த சீதளமாக இருக்கிறது, அதனால் வர்ற வலி எல்லாமே சரியாயிடும். இதுதான் திருநீற்று பத்திரி இலை. இது எப்படி தளதளன்னு இருக்குது பாருங்கள். இது வாசனையாக இருக்கும் இந்த இலை. இதனுடைய விதை தான் சப்ஜா விதை அப்படின்னு சொல்லுவாங்க. இது சர்பத்துலலாம் போட்டு குடித்தா உடம்புக்கு நல்லது. இதனுடைய சாறை தனியாகவோ அல்லது எண்ணெயிலையோ கலந்து தலைக்கு தேய்ச்சி குடித்தோம்னா பேன் பொடுகு தொல்லை இல்லாமல் இருக்கும். முகத்தில் தடவினோம்னா பரு மறைஞ்சிடும். இதுதான் முசுமுசுக்கு கீரை. இந்த முசுமுசுக்கு கீரையில் இதுவும் சளிக்கு அவ்வளோ நல்லது. இது தொட்டோம்னா நல்லா சுரசுரப்பாக இருக்கும். இந்த வீடியோ நாங்கள் ஃபஸ்ட்டு போட்டிருக்கோம். இந்த முசுமுசுக்க வடையாக செய்து அதை குழந்தைங்களுக்கு கொடுக்கலான்னு போட்டிருக்கோம். அந்த வீடியோவை கூட பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது தும்பச்செடி. இந்த பூ இருக்கு இல்லைங்களா, இந்த தும்பப்பூ எடுத்து கோல்டாக இருந்ததுன்னா எண்ணெயை காய்ச்சுவாங்க. அதில் இந்த தும்பப்பூ கொஞ்சம் போட்டு காய்ச்சி தேய்ச்சோம்னா நம்ம கோல்ட் ஆகாது. குழந்தைங்களுக்கு ஒரு 5 பூ எடுத்து ஃபஸ்ட்டு நாங்கள் வீடியோவில் போட்டிருக்கோம். வெத்தலை, கற்பூரவள்ளி, துளசி, இந்த தும்பப்பூ, இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் போட்டிருக்கோம். அதெல்லாம் நசுக்கி அதை ஜூஸை தாய்ப்பாலில் வடிகட்டி அதை கொடுத்தோம்னா குழந்தைக்கு கோல்ட் ஆகாது. இந்த தும்பப்பூவை எடுத்து நல்லெண்ணெயில் காய்ச்சி தலை குளித்தோம்னா தலைவலி இருக்காது. இந்த பூ கொஞ்சம் பறித்து போட்டு பாலில் கூட நம்ம காய்ச்சி குடிக்கலாம். ஜலதோஷம் போயிடும். அடுத்தது கீழாநெல்லி. இதுதான் கீழாநெல்லி. இந்த தழைக்கு அடியில் குட்டி குட்டியாக காய் மாதிரி இருக்கும். இந்த தழையை அரைச்சி மோரில் கலந்து குடித்தோம்னா மஞ்சக்காமாலை நோய் குணமாகும். இந்த கீழாநெல்லி தழையை எண்ணெயில் காய்ச்சி தலைக்கு தடவினா தலைமுடி வளரும். வாய்ப்புண், வயிற்றுப்புண் எல்லாமே குணமாயிரும்.
கல்லீரல் சம்மந்தப்பட்ட நோய் குணமாகும். ஏதாவது கீரை கடையும் போது கூட இதை நீங்கள் கொஞ்சம் போட்டு சாப்பிட்லாம். ஏன்னா இது பயங்கர கசக்கும். இதான் அம்மா பச்சரிசி. இந்த இலையை வந்துட்டு கொஞ்சம் நெய்யில் வதக்கி கூட்டு செய்து சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வெங்காயம், பூண்டு, பாசிப்பருப்பு போட்டு கூட்டு செய்து சாப்பிட்டோம்னா மலச்சிக்கல், வாய்ப்புண்ணு, வயிற்றுப்புண்ணு இதெல்லாம் குணமாயிடும். இந்த தழையை கிள்ளிங்கன்னா பால் மாதிரி வரும். அது அந்த மருவில் வச்சிங்கன்னா அந்த மரு கீழே விழுந்துடும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அழுத்துங்க.